நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புகழ்கிறோம் இயேசுவே. நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா. நாம் ஏற்கனவே படித்தோம் 1 தெசலோனிக்கர் 2:13 இந்த காரணத்துக்காக நாங்கள் தொடர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் இந்த வார்த்தை, கடவுளின் வார்த்தையை எங்ககிட்ட இருந்து கேட்டு இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். அந்த வார்த்தை மனிதனின் வார்த்தை அல்ல, ஆனால் கடவுளின் வார்த்தை அப்படி என்கிறத நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இது கடவுளின் வார்த்தை. இது எனக்காக, எங்களுக்குள்ளாக செயல்படும். யார் யார் இதை விசுவசிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளாக இது செயல்படும் என்பதை நீங்கள் விசுவசித்தீங்க. நேற்று நாம் படித்தோம், இந்த செய்தியானது கடவுளிடமிருந்தே வருகிறது அப்படின்ற படித்தோம். இது கடவுளின் வார்த்தை அப்படின்ற படித்தோம். அந்த வார்த்தையை நம்ம ஒப்புக்கொள்கிறோம். இந்த வார்த்தையை விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு நாம் என்ன படிக்கிறோம் அப்படின்னாக்கா, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் பார்க்குறோம். இந்த வார்த்தையானது நாம் நேற்று படித்த இந்த வார்த்தையானது இதை எதிர்கொள்வது 2 வகையாக இதை எதிர்கொள்ள வேணும். எப்படின்னா, இந்த வார்த்தை கடவுளிடமிருந்து வருகிறது. இந்த வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? அதை விசுவசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத படிக்கிறோம். இன்றைக்கு யாக்கோபு 1:21 நம்ம பார்க்குறோம். இந்த வசனம் சொல்லுது, நமக்கு தேவைகள் 2 வகை தேவைகள் இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளும் போது அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வசனத்தை முதல்ல பார்க்கலாம். எனவே எல்லா வகையான அழுக்கையும் உங்களிடம் மிகுந்துள்ள தீமையையும் அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊற்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது. எனவே இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல உங்கள் உள்ளத்தில் ஊற்றப்பட்ட வார்த்தை, இந்த வார்த்தை இது உயிருள்ள வார்த்தை. இது நமக்குள்ளாக இது வளர்ந்து வரும் ஒன்று. அப்போது நான் கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டேன்னா அந்த வார்த்தை ஒரு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போது நீங்கள் இந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு உங்கள் இதயத்தில் அதை பதித்து கொள்ளும்போது, அதை நமது வாழ்க்கையில் பதித்து கொள்ளும்போது, அது அந்த இடத்துல வேர் விடுகிறது. எப்படி ஒரு கனிமரம் வளருமோ, பழம் கொடுக்கும் மரம் வளருமோ, அது போல் அது நம்மளை இதயத்துக்குள்ளாக என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா, அது வேர் விட்டு அது வளரும். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். கடவுள் என்ன நினைக்கிறார் அப்படின்னாக்கா, இது போல தான் அது வளர வேண்டும் அப்படின்றது தான் அவர் விருப்பப்படுகிறாரு. இந்த வசனத்தில் 2 தேவைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. முதலில் எல்லா எதிர்மறையான விஷயங்களும், நமக்கிட்ட இருக்கிற எல்லா எதிர்மறையான விஷயங்களும் அதை தள்ளி போடணும். அது நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. அதை விலக்கி போடணும். இன்னொரு இதனோடு கூடிய நம்மளுடைய இழிந்த குணங்களையும் பொல்லாப்பு நிறைந்தவற்றையும் பொல்லாதவற்றை அதையும் நம்ம நம்ம உள்ளத்திலேருந்து அதை கிளியர் பண்ணணும், அதை சுத்தப்படுத்தணும், அதை வெளியே தள்ளணும். வேறு வார்த்தைகளில் சொல்லணும் அப்படின்னு, பாவத்தை பிடித்து கொண்டு நம்ம அங்கே இருக்கக்கூடாது. பாவத்தை பிடித்து கொண்டே நம்ம வாழ்க்கை நடத்தக்கூடாது. அதாவது அந்த தேவையற்ற தீய குணங்கள் நம்ம வாழ்க்கையில் அதை வைத்து கொண்டு இருக்கக்கூடாது. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, எப்போவுமே விசுவசிக்கணும். கடவுள் வார்த்தை நமக்காக எதற்காக அவர் அதை கொடுத்துருக்கிறாரோ, அந்த வாக்குறுதியை கொடுத்துருக்கிறாரோ, அந்த வாக்குறுதிப்படி அதை நடக்கணும். ஆனால் நமக்குள்ளாக இந்த இந்த பொல்லாத குணம், பாவம், வெறுப்பு, மன்னிக்காத தன்மை, இது எல்லாமே நமக்குள்ளாக இருந்தால் கடவுளுடைய வார்த்தை நமக்குள்ளாக அது செயல்படாது. ஏன்னா நம்முடைய இதயமாகிய அந்த சாயில், இதயமாகிய நிலம் அதை சரியான விளைச்சலை கொடுக்காது. ஏன் கொடுக்காது அப்படின்னா, இதுவெல்லாம் வேண்டாதவையெல்லாம் அதற்குள்ளாக இருக்கும்போது எப்படி அந்த இதயத்திலேருந்து எப்படி அந்த நிலத்தில் போட்ட விதைகள் விளைச்சல் கொடுக்கா
அந்த விதைகள் விளைச்சலை கொடுக்கக்கூடியவை. ஆனால் நிலம் சரியாக இல்லாவிட்டால் அது அந்த விளைச்சலை எப்படி கொண்டு வரும்? அதனால் அந்த விளைநிலம் இல்லாத நிலமாக அது இருப்பின் அது எப்படி அதோடைய விளைச்சலை கொடுக்க முடியும்? அதனால தான் கடவுள் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா இழிந்த அந்த பொல்லாதவற்றையெல்லாம் உங்ககிட்ட இருந்து எடுத்து தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவதாக நம்ம என்ன பார்க்குறோம் இங்கே அப்படின்னாக்கா, கடவுளின் வார்த்தையை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது ஒரு தாழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ளணும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும் போது நான் தாழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் தாழ்ச்சியோடு இருந்தால் தான் நான் கற்றுக்கொள்ள முடியும். இதை தான் நம்ம தெரிந்து கொள்கிறோம். நம்ம எப்போ நம்மளை தாழ்த்து கொள்கிறோமோ, எப்போ நம்ம தாழ்ச்சியில் நடந்து கொள்கிறோமோ, அப்போ அதை ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக ஃபேட் பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஃபேட், எஃப்ஏடி, ஃபேட் கடவுளுக்கு ரொம்ப விருப்பமாக. எப்படி அது கடவுளுக்கு ரொம்ப விருப்பமானது அப்படின்னாக்கா, எஃப்ன்ற எழுத்து ஃபெய்த்ஃபுல், அதாவது விசுவாசம் உள்ளவர், விசுவாசம் மிக்கவர் அப்படின்ற அர்த்தமும், ஏ அப்படின்ற ஆங்கில எழுத்து அவைலபிள், அதாவது எந்த நேரத்துலையுமே அவர் எந்த வேலையிலும் தயாராக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். அவைலபிள், எந்த நேரத்துலனாலும் அவர் தயாராக இருக்கிறாரு அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்றதுக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த டி அப்படின்ற ஆங்கில எழுத்துக்கு டீச்சபிள்னா என்ன? கற்றுக் கொடுக்கலாம். அவங்க அந்த கற்றுக்கொள்வாங்க அப்படின்ற அர்த்தத்தில் இருக்கிறான். ஒரு மனுஷன் ஒருத்தர் அவர் தன்னை தாழ்த்தி கொள்ளும்போது அவர் எப்படி இருப்பாராம்? வார்த்தைக்கு ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக, அதாவது வார்த்தைக்கு விசுவாசம் உள்ளவராக இருப்பாராம். அதே போல் அவர் எந்த வேலையிலுமே அவர் தயாராக இருப்பாராம், அந்த வார்த்தைக்கு ரெடியாக இருப்பாராம் அதை பெற்றுக்கொள்றதுக்காக. மூன்றாவதாக அந்த வார்த்தையின்படி அவர் நடந்து, அது மாத்திரம் இல்லாமல் என்னென்ன இடத்துல தான் தன்னை திருத்தி கொள்ளணுமோ அதை திருத்தி கொள்ளணும். ரொம்ப உடனடியாக அவர் திருத்தி கொள்ளவும், அதனால தான் அந்த அந்த குறைகளை உடனே நாம் இப்படி இருக்கிறோமே அப்படி சொல்லி கடவுள் வார்த்தை எப்படி நம்ம திருத்தி கொள்ளணும் அப்படி திருத்தி கொள்ளும்போது அவர் என்ன ஆகிறாரு? அந்த இடத்துல காரணங்கள் கொடுக்க மாட்டார். இதனால தான் நான் இப்படி இருக்கேன், அதனால தான் அப்படி இருக்கேன்னு சொல்ல மாட்டார். ஆனால் அவர் தன்னை திருத்தி கொண்டு தன்னை தாழ்ச்சியோடு ஆக்கி அப்படியே கடவுளோட வார்த்தையை எடுத்துக்கொண்டு அந்த வார்த்தையின்படி அவர் நடப்பாராம். அதனால் ஒருத்தர் ரொம்ப தாழ்ச்சியோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, அவர் கடவுள்கிட்ட ஒரு என்ன நாட்டி சைல்டு அப்படின்னு சொல்லுவோம். நாட்டி சைல்டுனா என்னது? அது ஒரு குறும்பான அக்கிரமம் பிடிச்ச ஒரு குழந்தையா இல்லாமல், கடவுளுக்கு அவர் பேசுறதுக்கு எதிர்த்து பேசுறது, எதிர்கேள்வி போடுறது அப்படி சொல்லாமல் கடவுள் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடக்கிறவராக இருப்பாராம். பிரைஸ் தி லார்ட். ஒரு மனிதர் எப்படி இருப்பாராம்? அதாவது தன்னை தாழ்த்தி கொள்கிற மனிதர் எப்படி இருப்பாராம்? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு கடவுள் எனக்காக என்ன சொல்கிறாரு அப்போ அதை எதிர்கொள்வது, அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்வது, ரெஸ்பாண்ட் பண்ணுறது எப்படி? ஒரு மனத்தாழ்ச்சியோடையும் அதை முழுமையாக நம்புறதாகவும், இந்த வார்த்தை எனக்கு கண்டிப்பாக எனக்காக இந்த வார்த்தை செயல்படுது, அதை எதற்காக இந்த வார்த்தையை அவர் அனுப்புகிறாரோ, எதற்காக இந்த வார்த்தை எனக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த வார்த்தையை அது முற்றிலும் முழுமையாக முடித்து தருகிறது, செயல்படுத்தி தருகிறது. நான் அதோட ரிசல்ட்ஸை நான் பார்க்குறேன், அதோட தீர்வுகளை, அதை எனக்கு கொடுக்குற விளைவுகளை நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், புகழுகிறோம். மகிமை மிக்க கடவுளே, நீர் எங்களுக்கு இந்த உண்மையை, அற்புதமான உண்மையை கற்றுக் கொடுப்பதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய நிலமானது, பெற்றுக்கொள்கிற அந்த நிலமானது அது எப்படி இருக்கிறது? அது விளைச்சலை கொடுக்காத நிலமாக வைத்துக்கொள்றதுக்கான காரணம் எங்களுடைய மோசமான, எங்களுடைய இழிவான, எங்களுடைய பொல்லாப்பு நிறைந்ததாக, அதாவது பொல்லாத இதயமானங்க, பொல்லாத மனதை கொண்டவர்களாக இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட அந்த விளைச்சலை பார்க்க முடியல. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு இதை அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறேன் ஆண்டவரே, எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். எப்படி ஒரு விதைப்பவர் ஊமையை கொண்டு விதைப்பவர் எப்படி விதைகளை விதைக்கிறாரோ, அங்கே எப்படி 4 வகை நிலம் இருக்கோ, அதில் முதல் வகை நிலம் கடவுளுடைய வார்த்தையாகிய விதையை போடும்போது அதை புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறாங்க. வார்த்தை சொல்லுது. இரண்டாவது
நிலம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இந்த வார்த்தையை பெற்றாலும் வார்த்தையை அறிந்து கொண்டாலும் அவங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா கூட அதுக்காக கோபித்து கொள்வாங்க, அதுக்காக மன வருத்தப்பட்டுருவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கசப்புணவை கொண்டு வந்துடுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு மன்னிக்காத தன்மையை கொண்டு வந்துடுவாங்க. அதனால் அந்த நிலமும் அந்த 4வது நிலத்தை போல் இருக்கிறவங்களும் கடவுளுடைய வார்த்தையை பெற்று அதற்கான விளைச்சலை கொடுக்க முடியாமல் போயிடுறாங்க. 3வது வகையான நிலம் போல இருக்கிற மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, மனம் முழுவதும் வந்து அவங்களுக்கு கவலையும் எந்நேரம் வந்து தன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை பார்க்குறவங்களாகவும் எதையும் கடவுளை வார்த்தையை விசுவாசிக்காதவங்களாகவும் அல்லனா அப்படியும் இருக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களுடைய உலகபூர்வமான ஆசை, அதாவது அவங்களுக்கு இந்த உலகம் காட்டுகிற அந்த மாயை, இந்த உலகம் காட்டுகிற அந்த பாவமான ஆசைகள் அதன்படி போயிட்டு கடவுள் வந்து அந்த பாவ வாழ்க்கையிலேருந்து அவங்க விடுதலை பண்ணி கொடுத்துருந்தாலும் மறுபடியும் அதே இடத்த தேடி போகிறது, அதாவது ஊனியல் படி வாழ விரும்புகிறது. விவிலியம் சொல்லுது, ஊனியல் படி வாழ்கிறவங்க வந்து எப்படிப்பட்டவங்களாம், அந்த ஊனியல் மனநிலையே சாவு அப்படின்னு சொல்லுது. ஊனியல் மனநிலையே சாவுக்கு ஒப்பாகும், சாவு கொண்டு வருது ஊனியல் மனநிலை. ஆனால் அதுவே ஆவிக்குரிய மனநிலைப்பா நம்ம வந்து வாழும்போது என்ன ஆகுதான், ஆவிக்குரிய மனநிலை நமக்கு வாழ்வும் அமைதியும் கொண்டு தருதான். அதனால் பிதாவே, இயேசு நாமத்தினால இப்போ உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உண்மை புகழ்கிறோம். நீர் எங்களுக்கு இப்படி அற்புதமான உண்மையை சொல்லி கொடுத்துருக்குறீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவர். நீர் எங்களுக்கு அற்புதமாக கற்றுக் கொடுத்துருக்கிறீர். எதை கற்றுக் கொடுத்துருக்கிறீர் என்றால் எங்களுக்கு நீர் வந்து அதிகாரத்தையும் கொடுத்துருக்கிறீர். இந்த அதிகாரம் கொடுத்து எங்களுக்கு அந்த ஒரு சக்தியும் அதிகாரம் வல்லமையும் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க ஆண்டவரே, எங்களுக்காக அந்த வார்த்தையை வைத்து அந்த வார்த்தையின் மூலமாக எங்கள் மனதை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ளவும், எங்கள் எண்ணத்தை நாங்கள் மாற்றிக்கொள்ளவும் நீர் கொடுத்திருக்கிற இந்த அதிகாரத்தை எடுத்து எங்ககிட்ட இருக்கிற அந்த இழிநிலையான, எங்ககிட்ட இருக்கிற அந்த பொல்லாதவற்றையும் தீயவற்றையும் எங்ககிட்ட இருந்து எல்லாவற்றையும் எடுத்து அதை நாங்கள் வந்து அதை எங்களை ஆட்சிப்படுத்தாதவாறு, அதற்கு நாங்கள் அடிமையாகாதவாறு அவற்றையெல்லாம் எடுத்து ஆண்டவர் உமது வார்த்தைக்குள்ளாக நாங்கள் சமர்ப்பித்து உமது வார்த்தை எங்களுக்குள்ளாக பதிவச்சு எப்படி ஒரு மரம் வளருமோ, எப்படி இந்த மரத்திலேருந்து ஒரு உயிர் சத்து வருகிறதோ அதுபோல் உங்கள் விதை எங்கள் உள்ளத்துக்குள்ளாக நாங்கள் அதை பதித்து எங்கள் உள்ளத்தை நாங்கள் இதில் வேண்டாதவற்றையெல்லாம் தூக்கி போட்டு அந்த பொல்லாத எண்ணங்களையும் எங்ககிட்ட இருக்க இழிவான எண்ணங்களையும் எல்லாவற்றையும் நாங்கள் தூக்கி போட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், உமது வார்த்தையை எங்கள் நிலத்துக்குள்ளாக இதயமாகிய நிலத்துக்குள்ளாக நாங்கள் பதித்து கொள்கிறோம். அது பெரிய மரம் போல் எப்படி அந்த மரம் வந்து அந்த உயிர் சத்து கொடுக்குறதோ அது போல் இயேசுவே ஆண்டவரே உம்மிடமிருந்து அந்த உயிர் சத்து எங்களுக்குள்ளாக வரட்டும். ஆண்டவரே, உமது வார்த்தை சொன்னது போல் நீரே திராட்சை செடி, நாங்கள் அந்த கொடியில் உள்ள திராட்சை கொடியில் உள்ள நாங்கள் வந்து கிளைகள். நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கும் போது, திராட்சை செடியுடன் அந்த கொடிகள் இணைந்திருக்கும் போது தான் அந்த வார்த்தை எங்களுக்குள்ளாக பதிக்கப்பட்ட வார்த்தை அந்த உயிர் சத்து என்கிறத கொடுக்குது. அந்த உயிர் சத்துன்றது எங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்கும் எங்களை வந்து இளமையாக, எங்களுடைய வயோதிக காலத்திலையும் எங்களுக்கு அது வந்து இளமையாக புத்துணர்வோடு பசுமையாக எங்களை வைத்துக்கொள்கிறது என்று விசுவசிக்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, பிதாவே, தந்தையே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு இயேசு நாமத்தால் இப்பொழுது நாங்கள் இதை அறிக்கை எடுக்கிறோம். எங்களுடைய இழிந்த நிலை இயேசு கிறிஸ்து ஆண்டவரோடு சிலுவையில் அடிக்கப்பட்டு விட்டது. எங்கள்கிட்ட இருந்து இருக்கும் எல்லாமும் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமும் உம்மை எதிர்க்கும் எதுவாக இருந்தாலும், உமது வார்த்தையை எதிர்க்கும் எல்லாவற்றையும் நாங்கள் இப்பொழுதே கடிந்து கொள்கிறோம். கடிந்து அதை தூர எறிகிறோம் எங்கள் வாழ்க்கையை விட்டு. அதனால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உண்மை புகழ்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை எங்களுக்குள்ளாக, எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாக இது வேலை செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தை எங்களுக்குள்ளாக பதிக்கப்பட்ட அந்த வார்த்தை எங்களுக்காக விளைச்சலை கொண்டு வருவதற்காகவும் அருமையான கனிகளை உருவாக்கி தருவதற்காகவும் நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தினாலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.